அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் ஜனவரி மாதம் 26ஆம் தேதி எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும். மீண்டும் தமிழகத்தில் ஜனவரி மாதம் 30ஆம் தேதி வரை எந்த மாவட்டங்கள் மழை பெய்ய வாய்ப்புகள் உள்ளது. எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலில் கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்து பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் வருகிற ஜனவரி மாதம் 30ஆம் தேதி வரை மழையின் தாக்கம் நீடிக்கும் என தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி வடகிழக்கு பருவமழை காரணமாக தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் பல்வேறு மாவட்ட கனமழையும் குறிப்பிட்ட மாவட்ட மிதமான மழை பெய்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் ஜனவரி மாதம் 26 மற்றும் 27 மற்றும் 28 ஆகிய தேதிகளில் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் கனமழையும், பல்வேறு மாவட்டங்கள் மிதமான மழையும், குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு வறண்ட வானிலை நிலவக்கூடும். தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி தென் தமிழகத்தில் அநேக இடங்கள், வட தமிழகத்தில் குறிப்பிட்ட இடங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதியில் வருகிற ஜனவரி மாதம் 29ஆம் தேதி வரை குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் இடிடக்கூடிய கனமழையும், பல்வேறு மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும். குறிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள் கனமழை பெய்ய உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய ஜனவரி மாதம் 30ஆம் தேதி அன்றைய நாட்கள் கோயம்புத்தூர் ஆகிய மாவட்டங்கள், நீலகிரி, ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களும் கனமழை கொட்டித்திருக்க தற்போது அறிவிக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதியில் லேசான மழை மிதமான அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக 30 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 21 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, கன்னியாகுமரி கடலோர பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்தில் வீசுகின்றால் மீனவர்கள் அப்போதைக்கு மட்டும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். மீண்டும் தமிழகத்தில் கனமழை நீடிக்காது என அறிவிக்கப்பட்டனர். மழையின் தாக்கம் படிப்படியாக குறைய தொடங்கும். ஆனால் அதிகாலை வேளையில் மீண்டும் பனிமூட்டம் அதிகரிக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.